குருவின் திருவடிகள் போற்றி போற்றி. தேசத்தின் பெருமையை கூறிய போகர். இந்த உலகமானது பூமி எனும் மண் பரப்பானதாம். பூமியின் அளவில் 1/4 ஆகும். மீதமுள்ள 3 பங்கு கடலாகும். எனது குருவான காலங்கிநாதன் கிருபையினால் ஆகாயம் ஆரமாக செல்லும் கவுன குளிகை மூலம் அமிர்தமான திருப்பார்கடல் முதல் அனைத்தையும் கண்டு 7 கடல்களையும் 7 திசைகளையும் கண்டு வந்தேன். சீன தேசத்தின் கடல் போக மற்ற கடல்களையும் கண்டு வந்தேன். இவற்றுள் நெய்யால் நிரம்பிய கடலையும், உப்பால் நிரம்பிய கடலையும், தயிரால் நிரம்பிய கடலையும், மது பானத்தால் நிரம்பிய கடலையும், கரும்பின் சாற்றால் நிரம்பிய கடலையும், உலகமெல்லாம் புகழும் சுத்தமான தண்ணீரில் நிரம்பிய கடலையும் கண்டேன். துளசி மாலை அணிந்தருள் புரியும் கிருஷ்ணர் பள்ளி கொண்டுள்ள கடலையும் கண்டேன். ஆகாய குளிகையின் மூலம் அக்கடலின் மத்தியில் எழிலான கிருஷ்ணன் அவதரித்த ஆலை இலையினை கண்டேன். கவுன குளிகையின் ஆற்றலால் அதன் மீதும் நின்றேன். என்னுடைய குளிகையின் வலிமையினால் இவ்வளவும் கண்டேன். சிறகுகள் இல்லாத பறவை போல என் குளிகையின் சக்தியினால் நான் ஆகாய வீதியிலே பறந்தேன். அதன் மூலம் 7 கடல்களையும் 7 தீவுகளையும் கண்டேன். அவைகள் சம்புத்தீவு, லட்சத்தீவு, செந்தீவு, கிராஞ்சான் தீவு, சான்மாலி தீவு, வட்ட சமுத்திர தீவு, புஷ்கர தீவு என்னும் தீவுகள் ஆகும். ஆகாய மார்க்கமாக செல்லும் குளிகையின் சக்தினால் என் குருவான காலங்கிநாதரின் கிருபையால் உலகமெல்லாம் சுற்றி வந்து பின் சீன தேசத்திற்கு சென்றேன். இது போன்ற ஒரு தேசத்தை இந்த பூமியில் நான் எங்குமே கண்டதில்லை என்று போகர் கூறுகின்றார். அத்தகைய சிறப்புமிக்க நம் தேசத்தை நாம் அந்த தேசத்தை பாதுகாப்போமாக. திருச்சிற்றம்பலம். குருவின் திருவடிகள் போற்றி போற்றி. தேசத்தின் பெருமையை கூறிய போகர். இந்த உலகமானது பூமி எனும் மண் பரப்பானதாம். பூமியின் அளவில் 1/4 ஆகும். மீதமுள்ள 3 பங்கு கடலாகும். எனது குருவான காலங்கிநாதன் கிருபையினால் ஆகாயம் ஆரமாக செல்லும் கவுன குளிகை மூலம் அமிர்தமான திருப்பார்கடல் முதல் அனைத்தையும் கண்டு 7 கடல்களையும் 7 திசைகளையும் கண்டு வந்தேன். சீன தேசத்தின் கடல் போக மற்ற கடல்களையும் கண்டு வந்தேன். இவற்றுள் நெய்யால் நிரம்பிய கடலையும், உப்பால் நிரம்பிய கடலையும், தயிரால் நிரம்பிய கடலையும், மது பானத்தால் நிரம்பிய கடலையும், கரும்பின் சாற்றால் நிரம்பிய கடலையும், உலகமெல்லாம் புகழும் சுத்தமான தண்ணீரில் நிரம்பிய கடலையும்